வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மதுரைக்காரன் பிரிட்டன்லேருந்து. ஃபஸ்ட் டைமாக தமிழில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வேறு லெவல் விஷயத்தை பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி மேட்டர். இனிமேல் நம்ம சேனலில் வந்து இந்த நாட்டில் விவசாயமும் சாப்பாடும் எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி நம்ம அடிக்கடி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம தான் பண்ணுறோன்னு நினைக்கிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரைட், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய 200 ஏக்கர் கொண்ட ஒரு ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்கிறோம். இந்த ஃபார்மை பற்றி நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ இங்கே வந்து ஒரு 3000லேருந்து 4000 ஆடு வந்து வச்சுருக்கிறாங்க 200 ஏக்கரில். எத்தனை பேர் வேலை பார்க்குறான்னு கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. வெறும் 4 பேர், 2 பொண்ணுங்க, அவங்க அப்பா, அப்புறம் அவங்க தாத்தா, அப்புறமேலாம் 2 சூப்பர் ஹீரோஸ் வேறு இருக்கிறாங்க. அவங்க தான் பார்டர் கோலி அப்படின்ற வகையை சேர்ந்த நாய்ங்க. இவங்க வந்து ஒர்க்கிங் டாக்ஸ், ஷீப் டாக், இந்த மாதிரி நிறைய பேரில் சொல்லுவாங்க. வாங்க இந்த ஃபார்மோட ஓனர் என்ன சொல்கிறாங்க இதுகளை பற்றின்னு பார்க்கலாம். This is Tess, this is my dog. She's just 2 and a bit now, so I trained her from a pup. I've never had a dog properly before. So I trained her on whistle and voice commands. So she'll be the main dog to bring herds of sheep in. Wow. இது பேர் வந்து டெஸ். இதுக்கு வந்து 2 வயசுக்கு மேலே ஆகுதான். இந்த ப்ரீடை வந்து யூகே, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அப்புறம் யூரோப்பில், அப்புறம் இன்னும் நிறைய கண்ட்ரீஸில் வந்து ஷீப் ஃபார்மிங்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களாம். எத்தனை கிலோமீட்டராக இருந்தாலும் இந்த நாய் கரெக்டாக போய் ஒரு 400-500 ஆடுகளாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே அணைக்கட்டி எந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வரணுமோ அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்து கூட்டிகிட்டு வந்துருமா. இது வந்து விசில் கமாண்டுக்கு பயங்கரமாக வந்து ஒபே பண்ணுமா. இந்த சைடு போகிறதுக்கு ஒரு விசில் அடிப்பாங்க, இந்த சைடுக்கு போகிறதுக்கு ஒரு விசில் அடிப்பாங்க, அதை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு விசில் அடிப்பாங்களாம். அந்த கமாண்ட்ஸுக்கு வந்து பயங்கரமாக ஒபே பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடுகள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து பயந்துராதான். இந்த ப்ரீடுக்கு வந்து பிறவிலேயே வந்து ஆடுகளை பயமுறுத்தி கரெக்டாக மேய்ச்சி கொண்டு வர்ற ஒரு குணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு பேட்ச் ஆடுக எல்லாத்தையும் வந்து மருந்து கொடுக்கணுமா. ஸோ அதுகளுக்கு வந்து ஒரு தொழுவ மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தொழுவத்துக்குள்ளே இந்த பேட்ச் ஆடுகள் எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ளே வந்து தள்ளணும். ஸோ இப்போ அவங்க போயிட்டுருக்கிறது வந்து அந்த தொழுவத்தை வந்து திறந்து விட்றதுக்காக போயிட்டுருக்குறாங்க. அவங்க வந்து ஸ்டே அப்படின்ற ஒரு கமாண்டு சொல்லிவிட்டு அவங்க வந்து அந்த தொழுவத்தை திறந்து விட்றதுக்கு போயிருக்காங்க. நீங்கள் அங்கே தூரத்தில் தெரியுதா, டெஸ் வந்து அங்கே படுத்துருக்குது. ஸோ அசையவே இல்லை. அது வந்து அவங்க எப்போ வருவாங்க அப்படின்றத வெயிட் பண்ணிக்கிட்டே பார்த்துக்கிட்டு படுத்துருக்குது. ஸோ பாருங்கள் இப்போ என்ன நடக்கும்ட்டு இப்போ இருந்து. ஸோ திறந்து விட்டு இப்போ திருப்பி வர்றாங்க. இப்போ பாருங்கள், கமாண்ட் கொடுப்பாங்க, உடனே அதோட வேலையை ஆரம்பிச்சிடும் பாருங்களேன். இங்கேருந்து கரெக்டாக 4 நிமிஷத்துக்கு நான் வந்து வீடியோ ஸ்டாப் பண்ண போகிறதில்ல, சிங்கிள் டேக்கில் தான் போகுது. 4 நிமிஷத்துக்குள்ளே இங்கே இருக்கிற எல்லா ஆடுகளையுமே அந்த தொழுவத்துக்குள்ளே கொண்டு போய் எப்படி சேர்க்குது, அவங்க விசில் கமாண்டுக்கு ஏற்ற மாதிரி அது எப்படி டக்குன்னு அதோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து மாற்றுது அப்படின்றத வந்து நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் கீழே கவனித்து பாருங்கள், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
அவ்வளோதாங்க. சிம்பிளாக வந்து ஒரே ஒரு ஆள் ஒரே ஒரு நாயை வச்சு இத்தனை ஆடுகளை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துட்டாங்க பாருங்கள். நம்ம ஊர்லலாம் இந்த வேலை செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தெரில நம்ம ஊரில் இந்த மாதிரி நாய் எதுவும் இருக்குதான்னு சொல்லிட்டு. அப்படி ஏதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக போடுங்க, நான் பார்க்குறேன். எவ்வளோ பெரிய வேலையை 4 நிமிஷத்தில் அசால்ட்டாக முடிச்சுட்டு எப்படி முன்னாடி உட்காந்து வந்துட்டு இருக்குது பாருங்களேன். ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம இந்த ஃபார்மில் வேறு என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்றத டீட்டெயில்டாக கொஞ்சம் நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, சேஃபாக இருங்க. முக்கியமாக சாப்பிட்டு தமிழில் பேசுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதோடு சேர்த்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அமுக்குனீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடச்சிரும். நன்றி, வணக்கம்.